காதல் ஒரு பங்கை மட்டுமே நிரப்புகிறது வாழ்க்கையில். ஆனால் வாழ்க்கை முழுவதும் காதலுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட வேண்டியதில்லை. ஒரு உறவு இல்லாமல் வாழ்வதற்கும் ஒரு பொருள் இருக்கிறது. அது என்னவெனில், உங்களை நீங்கள் கண்டுபிடிப்பது, உங்கள் கனவுகளை செயல்படுத்துவது, உங்களை சுதந்திரமாக முழுமையாக உணர்வது. நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொண்டால்தான் மற்றவர்களை உண்மையாக நேசிக்க முடியும். எதுவும் இல்லாமல் வாழ்வதை விட, இழிவான காதலுடன் வாழ்வதை விட, தன்னம்பிக்கையுடன் தனிமையில் வாழ்வது உயர்ந்தது. வாழ்க்கையின் அழகு காதலின் தோட்டத்தில் மட்டுமில்லை, அது உங்களின் வளர்ச்சியிலும், உங்கள் இலக்குகளிலும், உங்களின் அமைதியிலும் ஒளி வீசுகிறது. உண்மை காதல் வரும் வரை உங்கள் உள்ளத்தை நீங்களே நேசி. அது வாழ்வின் மிகப்பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். காதலின் அருகாமை வாழ்க்கையை வெறுமையாக மாற்றாது. அது ஒரு வாய்ப்பாகும். உங்களையே நீங்கள் நன்கு அறிந்து கொள்வதற்கும், உங்கள் வாழ்வின் சுவையை உங்கள் கனவுகள், உழைப்பு மற்றும் வெற்றிகள் மூலம் நிரப்புவதற்கும். காதல் வந்துவிட்டால் வாழ்வை விரிவாக்கும். இல்லையெனில் உங்கள் வாழ்வை நீங்கள் பிரகாசமாக்குங்கள். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். காதலின்றி வாழ்வது துயரம் அல்ல, அது தன்னிலை அடையும் பயணம். இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு உறவை தேடவில்லை, நீங்கள் உங்கள் முழுமையை கண்டுபிடிக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கனவுகள், முயற்சிகள் மற்றும் உங்களின் ஆழ்ந்த ஆசைகள் மூலம் நிரப்பப்படுகிறது. காதல் இல்லாமல் வாழ்கிறேன் என்றால் அதில் குறையில்லை. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு உறவுக்காக வாழ வேண்டிய ஓட்டம் அல்ல, அது உங்களின் தனிச்சிறப்பை உணர்த்தும் ஒரு பயணம். சில பயணங்கள் நமக்கு தோழர்கள் இல்லாமலும் சுமூகமாக நடைபெறும். அந்த பயணத்தில் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வளர்க்கிறீர்கள், உங்கள் கனவுகளை அடைகிறீர்கள், உங்கள் முழுமையை உணர்கிறீர்கள். காதலே வாழ்க்கையின் மையம் என்று நினைக்கும் போது நம் வாழ்க்கையின் மற்ற அழகுகளை கவனிக்க முடியாமல் போய்விடுகிறோம். ஒருத்தரை காதலிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் தவறாக இல்லை. சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை தனிமையில் வைக்கிறது, உங்கள் வலிமையை காட்டுவதற்காக. நீங்கள் ஒரு உறவின் மூலம் மட்டுமல்ல, உங்களின் உள்ளுணர்வுகள், உங்கள் பணி, உங்கள் சாதனைகள், உங்கள் தன்னம்பிக்கையின் மூலம் உயிருடன் இருக்கிறீர்கள். காதல் இல்லாத வாழ்க்கையும் ஒரே சமயத்தில் சுதந்திரமும் அமைதியும் அழகும் கொண்டிருக்க முடியும். உறவுகள் ஒரு பகுதியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் அடையாளமாக இருக்கக்கூடாது. காதல் இல்லாமல் வாழ்வதற்கும் பெரிய காரணங்கள் இருக்கின்றன. அது உங்கள் கனவுகளை நோக்கி நேர்த்தியான பயணமாக இருக்கலாம், உங்கள் சுதந்திரத்தை பரிபூரணமாக அனுபவிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உங்கள் உள்ளார்ந்த அர்த்தங்களை தேடுவதற்கான அழைப்பு கூடாக இருக்கலாம். வாழ்க்கை காதலுக்குள் மட்டும் அடங்கவில்லை, அது உங்கள் சிந்தனையில், உங்கள் செயல்களில், உங்கள் இலக்குகளிலும் பறந்திருக்கும். உறவுகள் இல்லாத வாழ்க்கை வெறுமை என எண்ணாதீர்கள். உண்மையான செல்வம் உங்கள் மன அமைதி. உங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவால், ஒரு புதிய பாடம். காதல் ஒரு வரமாக இருந்தால் தனிமை ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்து பயணிப்பதே உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம். எல்லா நேரத்திலும் உங்களை நேசிக்க, புரிந்து கொள்ள மற்றும் தூண்டுதலாக இருக்கக்கூடிய ஒருவர் இருப்பார்கள். அது நீங்கள்தான். நீங்கள் இப்போது யாருக்கும் முக்கியமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்வு ஏராளமான மக்களுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடியதாக நீங்கள் இப்போது யாருக்கும் மாறலாம். காதல் இல்லாமலே பலர் பெரும் வெற்றிகளை அடைந்துள்ளனர், ஏனெனில் அவர்கள் தங்களை நம்பினர், தங்கள் பாதையை தேடினர். நீங்கள் கூட அந்த வரிசையில் ஒருவர். ஒவ்வொரு நாள் உங்கள் வாழ்க்கையின் புதிய அர்த்தத்தை உருவாக்கும். தனிமை என்பது தோல்வி அல்ல, அது ஒரு அமைதியான சந்திர நிலா போல உங்கள் உள்ளத்தில் ஒளிரும். காதல் இல்லாத காலங்கள் உங்கள் தனி வலிமையை வளர்க்கும். மற்றவர்களின் அன்புக்கு பிறகு நீங்கள் உங்கள் மீது வைத்த அன்பே முக்கியம். அந்த அன்பு உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். ஒருவரின் அன்பு இல்லாமல் நீங்கள் முழுமையில்லை என்றால் அது உண்மையான முழுமை அல்ல. காதல் இன்றி நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள், சுவாசிக்கிறீர்கள், வளர்கிறீர்கள் என்பதே மிகப்பெரிய வெற்றி. காதல் வந்தால் அது ஒரு அழகு, இல்லை என்றால் அது ஒரு வாய்ப்பு. உங்கள் வாழ்வை நீங்கள் அமைக்க. உங்களால் ஒரு உறவின்றியும் மகிழ்ச்சியாக வாழ முடிகிறது என்றால் நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர். வாழ்க்கையிலே ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு காதலும் அவசியமில்லை என்றால் நாம் தவறாக இருக்கிறோம் என்பதல்ல. சில பயணங்கள் தனிமையில் தான் உன்னதம் அடைகின்றன. ஒருவரின் தோளில் அழுவதற்கேற்ற வாழ்க்கை இல்லாமல் உங்கள் கைகளால் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கும் ஒரு பெருமை உண்டு. நீங்களே உங்கள் துணை, உங்கள் தோழன், உங்கள் பக்கம் நிற்கும் நபராக இருக்கலாம். அந்த நிலைதான் உண்மையான வலிமை. உறவுகள் நம்மை நிறைவு செய்யவில்லை, நாம் நிறைவடைந்தவுடன் தான் உறவுகள் நம்மை பரிமாற முடியும். காதலின்றி வாழ்வது குறைவல்ல, அது ஒரு வாய்ப்பு. உங்கள் எண்ணங்களை, திறமைகளை, லட்சியங்களை உங்களுக்கே உரியவையாக மாற்ற. உங்கள் தனிமை என்பது ஒரு காலிகம் அல்ல, அது ஒரு ஆழமான ஆழ்வும் அமைதியும் கொண்ட கட்டமைப்பு.
பிறரின் அன்புக்காக காத்திருப்பதை விட உங்கள் அன்பை நீங்கள் வாழ்வதில் பெரும் ஆழம் உண்டு. காதல் இல்லாத வாழ்க்கை வெறுமனே ஒரு கால அவகாசமாக அல்ல, அது உங்கள் சிந்தனைகளை உறுதியாக்கும் பருவம். காதலின் மாயை அல்லாது உண்மையான நிஜ வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடும் உங்களுக்கே அந்த தானம் கிடைக்கும்.